வணக்கம் மக்களே, இது அம்மாவின் சிம்பிள் சமையல். இன்றைக்கி நாம் வந்து பார்த்திங்கன்னா கிராம பகுதிகளில் மழைக்காலங்களில் கிடைக்கக்கூடிய பனைமர காளான் அதில் வந்து தொக்கு செய்ய போகிறோம். பொதுவாக நம்ம காளான் வந்து பார்த்திங்கன்னா கடைகளில் வாங்கி சமையல் செய்வோம். இது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே வளரக்கூடியது. அதாவது பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் பழைய பனைமரங்களோட அடிப்பகுதியில் வந்து இது வந்து இயற்கையாக வளரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர். அதாவது வந்து கிராம பகுதிகளில் மட்டும்தான் கிடைக்கும், கடைகளில் வந்து கிடைக்காது. ஸோ இப்போ நம்ம பார்க்குற மாதிரி தான் அந்த காளான் வந்து வளர்ந்துருக்கும். இது பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்க பெருசாக இருக்கும், ஆனால் வந்து சமைச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக ரொம்ப கம்மியாக வந்துடும். ஒருவேளை நீங்கள் கிராமப்பகுதியில் இருந்தீங்க அப்படின்னா வந்து நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம காளான் பறிச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது மாதிரி நல்லா சுத்தமான தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதோடய அடிப்பகுதியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த மேல் பகுதியை மட்டும் சின்ன சின்ன பீசஸை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது மாதிரி நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா திரும்ப வந்து தண்ணியில் வந்து ஒரு டைம் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது மாதிரி நல்லா கழுவி அலசி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா காளான் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகும்போது உப்பு சேர்க்க வேண்டாம், சும்மாவே வேக வச்சா போதுமானது. குறைஞ்சது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அப்படியே வேக விட்டுருங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா காளான் வந்து ஓரளவு வெந்துடுச்சு. இப்போ நம்ம கரண்டியால் ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம காளான் வந்து பார்த்திங்கன்னா தனியாக தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை என்ன செய்கிறோம் அப்படின்னா திரும்ப ஒரு டைம் வந்து தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா காளான் வந்து சமைக்கிற அளவுக்கு தயாராகிடுச்சு. இப்போ நம்ம இது கூட வந்து பார்த்திங்கன்னா சமையலுக்கு ஒரு 2 தக்காளி, கொஞ்சம் போல் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம சோம்பு, கறி மசாலா பட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா என்ன செய்றீங்க அப்படின்னா வந்து அது கூட கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா அது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூட மிளகாய்த்தூள் கொஞ்சம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விருப்பத்தை போல் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது கூட வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்க காளான் அது கூட சேர்த்துடலாம். தண்ணி கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணி சேர்த்தப்பவே நீங்கள் காளானையும் சேர்த்து அப்படியே வேக விட்டுலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் இருந்தால் போதுமானது. ஏன்னா நம்ம காளான் வந்து ஏற்கனவே நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். ஸோ
அந்த கிரேவி மட்டும் நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா போதும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காளான் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இது கூட வந்து கொஞ்சம் போல் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சிக்கனோட டேஸ்ட்லேயே இருக்கும். நான்வெஜ் சாப்பிடாதவங்க இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து பெரும்பாலும் மழைக்காலங்களில் தான் கிடைக்கும். கடைகளில் வந்து கிடைக்கக்கூடிய காளானையும் நீங்கள் வாங்கி இதே முறையில் வந்து சமைச்சு சாப்பிட்லாம். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரியான எளிமையான கிராமத்து சமையல் குறிப்புகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.